Hi friends, welcome to Srimat Creations. இன்னைக்கு நாம பார்க்க போறது தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் மைசூர் பாக். மைசூர் பாக் உங்க எல்லாருக்கும் எப்படி பண்றதுன்னு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் மைக்ரோவேவ் அவன்ல எப்படி பண்றதுன்னு காட்ட போறேன். இதோட preparation time பாத்தீங்கன்னா 5 to 10 minutes தான் ஆகும். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா இந்த ஈஸி மெத்தட். சோ இதுக்கு தேவையான ingredients வந்து 1 கப் கடலை மாவு, gram flour. அப்புறம் 1 கப் powdered sugar. நம்ம நார்மல் ஒயிட் சுகரை நான் பவுடர் பண்ணி வச்சிருக்கேன் and 1 கப் ghee. இப்போ இந்த 1 கப் கடலை மாவு நான் இந்த சல்லடையில போட்டு சலிச்சு எடுத்துக்கிறேன். இந்த கடலை மாவை நான் சலிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அவனில் 1 minute மட்டும் வச்சு எடுக்க போகிறேன். நம்ம அடுப்பில் பண்ணும்போது வறுப்போம் இல்லையா, அது மாதிரி தான். இப்போ இது 1 minute வச்சு எடுத்துருக்கோம். இப்போ திரும்ப இன்னும் 1 minute வைக்க போகிறோம். இது கொஞ்சம் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு திரும்ப 1 minute வைக்கலாம். இப்போ இது இன்னொரு நிமிஷம் நான் வந்து வறுத்து எடுத்துருக்கேன். இதை வந்து இப்போ சீவ் பண்ண போகிறோம். திரும்பவும் அதை நல்லா சலிச்சு எடுத்துட போகிறேன். இது கொஞ்சம் கூட லம்ஸ் இல்லாமல் நல்லா சீவ் பண்ணாதான் மைசூர் பாக் நல்லா சாஃப்டாக வரும். இது நெய்யில் வறுத்த கடலை மாவை இப்போ நான் திரும்பவும் சீவ் பண்ணி வச்சுருக்கேன், சலிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த 1 கப் நெய்யை இதில் விட்டுக்கணும். அப்புறம் இந்த 1 கப் சுகர், நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் விட்டுக்கிறேன். இந்த வறுத்து வச்ச கடலை மாவு இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் போட்டிருக்கிற சுகர், கடலை மாவு, அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க்கு, கீ எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா திக்காகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இதை வந்து 1 minute மைக்ரோவேவில் ஃபஸ்ட்டு வைக்கணும். 1 minute தான் வைக்கணும், மொத்தமாக வைக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் 1 minute வைக்கிறேன். இப்போ இது ஃபர்ஸ்ட் 1 minute வச்சு எடுத்திருக்கேன். ஒரு குயிக் மிக்ஸ் கொடுத்து another 1 minute வைக்கணும். இது பாருங்கள், நெய்யெல்லாம் எப்படி வெளியில் வந்திருக்குன்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு லாஸ்ட் 1 minute கூட வச்சு எடுத்திங்கன்னா மைசூர் பாக் ரெடி. இப்போ மைசூர் பாக் ரெடி. நான் வந்து ஒரு நெய் தடவி வச்சுருக்கேன். இதில் இந்த மைசூர் பாகை கொட்டிக்க போகிறேன். இது இப்போ வந்து ஒரு 5 minutes அப்படியே ஆற விட்டுட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மைசூர் பாக் முடியும் போது லாஸ்ட்டில் மேலே நெய் ஜாஸ்தி மிதந்ததுன்னா தட்டில் பிளேட்டில் கொட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா கீயை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் கொட்டலாம். எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கீ இருந்த மாதிரி இருந்தது, ஸோ நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். உங்களுக்கும் அந்த மாதிரி மேலே ஜாஸ்தி மிதந்ததுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு கொட்டலாம். ஒரு 5 minutes மேலேயே ஆகிடுச்சு. 5 to 10 minutes ஆகுது, செட் ஆகிருக்கு. நான் இப்போ இதை வந்து பீசஸ் போட்டுடுறேன். பாருங்கள், சாஃப்ட் மைசூர் பாக் ரெடி. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு இந்த ஈஸியான ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். மைக்ரோவேவ் அவன் இருந்தால் அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிருச்சு இது. ஸ்ரீமத் கிரியேஷன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஹாப்பி தீபாவளி டு ஆல்.